Hi everyone. Maruti Suzuki Ciazக்கு இன்ஜின் டீகார்பனைசேஷன் பண்ணுறதுக்காக டோர் ஸ்டெப் சர்வீஸ் நாங்கள் போயிருந்தோம். ஸோ இன்ஜின் டீகார்பனைசேஷன்னா என்ன இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 to 30,000 கிலோமீட்டர் ரன் ஆகும்போதே இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். இந்த கார்பன் எதனால டெபாசிட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா லோவர் ஆக்டேன் ஃபியூல் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் ரெக்கமெண்டட் ஆக்டேன் லெவல் இருக்கும். அது நம்ம லோவராக யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா ப்ராப்பராக கம்பஷன் உள்ளே நடக்காது. இந்த கம்பஷனில் ப்ராப்பராக பேர்ன் ஆகாத டீசல் தான் கொஞ்ச நாளில் கார்பனாக உள்ள டெபாசிட் ஆகும். அதே மாதிரி கண்டினியூஸாக லோவர் ஆர்பிஎத்தில் ட்ரைவ் பண்ணும்போதும் ப்ளஸ் ஐடியலிங்கில் நிற்க நேரம் உங்களுக்கு கார்பன் டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். இதனால் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் மைலேஜ் பிக்கப் எல்லாத்துலேயுமே ட்ராப் இருக்கும். ப்ளஸ் டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளில் வந்து பிளாக் ஸ்மோக் இஷ்யூஸும் இருக்கும். ஸோ இன்ஜினை டிஸ்மேண்டில் பண்ணாமல் அதில் இருக்கக்கூடிய கார்பனை ரிமூவ் பண்ணக்கூடிய ப்ராசஸோட பேர் தான் ஹைட்ரோ-ஆக்சி இன்ஜின் டீகார்பனைசேஷன். இந்த மெத்தடில் மிஷின்லேருந்து வரக்கூடிய ஹைட்ரஜனை ஏர் இன்டேக் ஹோஸ்ட்டில் கொடுத்து வெஹிக்கிளை ரன் பண்ணும்போது இன்ஜினில் இருக்கக்கூடிய கார்பன் எல்லாத்தையும் அதை ரிமூவ் பண்ணிடும். இதனால உங்கள் வெஹிக்கிளில் பெர்ஃபார்மன்ஸ் மைலேஜ் பிக்கப் எல்லாமே திரும்ப கெயின் ஆகும். ப்ளஸ் டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளில் பிளாக் ஸ்மோக் இஷ்யூஸ் வந்து கம்மியாகும். டீசல் வேரியன்ட் வெஹிக்கிள்லேருந்து வரக்கூடிய பிளாக் ஸ்மோக்கை நம்ம சுவாசிக்கிறதுனால நம்மளுடைய லங்ஸ் வந்து பாதிக்கப்படும். இன்ஜின் டீகார்பனைசேஷன் பண்ணுறதுனால வெஹிக்கிள்லேருந்து வரக்கூடிய பிளாக் ஸ்மோக் இஷ்யூஸை ரெடியூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி குளோபல் வார்மிங் நம்மளால் ப்ரிவென்ட் பண்ணலாம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே எங்களுடைய டோர் ஸ்டெப் சர்வீஸ் அவைலபிள். ஃபாலோஸ் ஃபார் மோர் அப்டேட்ஸ் அண்ட் விசிட் CJ Motorcad for your car service. Thank you.